Hello viewers, welcome to our channel Planet 365. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி பன்னீர் தாபா மசாலா ரெசிபி தாங்க. வாங்க பன்னீர் தாபா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். முதல்ல பன்னீரை மேரினேட் பண்ணுறதுக்கு நம்ம என்னென்ன பொருட்கள் வேணும்னு பார்த்துடலாம். மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன், பன்னீர் 1 கப். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் நம்ம எடுத்து வச்சுருக்க பன்னீரை போட்டுக்கலாங்க. அதில் சில்லி பவுடர் 1 டீஸ்பூன். நீங்கள் எவ்வளோ பன்னீர் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இதை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா 1 டீஸ்பூன், டர்மரிக் பவுடர் 1/2 டீஸ்பூன், இந்த பன்னீருக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. போட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு ஒருவேளை இது நல்லா ஒட்டலைன்னா அதில் ஒரு பிஞ்ச் அளவு மட்டும் வாட்டர் ஆட் பண்ணி நீங்கள் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் நேரம் அப்படியே ஊறட்டும். பன்னீர் தாபா மசாலா செய்கிறதுக்கு நம்ம என்னென்ன பொருட்கள் வேணும்னு பார்த்துடலாம். வெங்காய விழுது 1 கப், தக்காளி விழுது 1 கப், கடலை மாவு 1 டேபிள் ஸ்பூன், சில்லி பவுடர் 1 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூன், ஏலக்காய், பட்டை, கிராம்பு, சோம்பு, எண்ணெய் தேவையான அளவு, கொத்தமல்லி இலை, இஞ்சி பூண்டு விழுது 1 டீஸ்பூன், சீரகத்தூள் 1 டீஸ்பூன், பெப்பர் பொடி 1/2 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சு பேன் காஞ்சோன்னே நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சோன்னே நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஸ்பைசஸ் எல்லாம் அதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணதுமே நம்ம வெங்காய விழுது ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயத்தை வந்துட்டு நான் அரைச்சி வச்சுருக்கேன், அந்த விழுதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்துக்கலாங்க. இது வந்துட்டு பச்சை வாசம் போகணும், வெங்காயமோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்மளுக்கு வெங்காயமோட பச்சை வாசம் போயிடுச்சு. இதில் பொடியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. 1/2 டீஸ்பூன் பெப்பர் பொடி ஆட் பண்ணிக்கலாம், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், ஒரு சின்ன பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள்.
ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவை ஆட் பண்ணிக்கலாங்க. இதெல்லாம் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆனதுமே நம்ம இதில் கொத்தமல்லி ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இதில் நம்ம அந்த தக்காளி விழுது, அதாவது தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை ஆட் பண்ணி நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும், அது வரைக்கும் நம்ம நல்லா கலந்துக்கலாம். கலந்து விட்டுட்டு இது பச்சை வாசம் போகிற வரைக்கும் நம்ம மூடி வச்சு வேக வச்சிடலாங்க. ஒரு 15 மினிட்ஸில் நம்மளுக்கு இந்த பச்சை வாசம் எல்லாம் போயிடுங்க. ஒரு 15 நிமிஷத்துக்கு நம்ம மூடி வச்சு வேக வச்சிடலாம். இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சு, நமக்கெல்லாம் பச்சை வாசமும் போயிடுச்சு. இப்போ இன்னொரு பேன் வச்சு அதில் கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா பன்னீரெல்லாம், அதெல்லாம் அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு அது நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இது வந்துட்டு நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ணுற மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அது ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம அந்த மசாலாவில் அந்த ஃப்ரை பண்ண பன்னீரெல்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் இதை இப்படியே வேணுனாலும் கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணலாம். எனக்கு இது கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வேணும், ஸோ நான் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு கொதி மட்டும் நம்மளுக்கு வந்தால் போதும். ஒரு கொதி வந்துருச்சு. இதில் நான் 1 டேபிள் ஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு கீ வேண்டாம்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம், இல்லை உங்களுக்கு கீக்கு பதிலாக பட்டர் வேணுனாலும் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இதில் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு இறக்கி சர்வ் பண்ணிடலாங்க. இப்போ நம்மளுக்கு சூப்பரான பன்னீர் தாபா மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த டிஷ் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்போ இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. தேங்க்யூ.